வெல்கம் பேக் டு டுடே ரெசிபி. இது வரைக்கும் நம்ம சேனலில் அதிகமான ரெசிபிலாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கான ரெசிபியை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி டுடே ரெசிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒவ்வொன்றும் உடனுக்குடன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். அரிசி மாவை வச்சு ரொம்பவே சிம்பிளாக வெறும் 2 பொருளை கொண்டு தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அரிசி மாவு நான் 2 கப் எடுத்துருக்கிறேன். இதில் 1/4 கப்பு அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். மைதா மாவு ஒரு 1/4 கப்பு எதற்காக எடுத்துருக்குறோம்னா, வெறும் அரிசி மாவு மட்டுமே போட்டால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். மைதா மாவை ஆட் பண்ணி செய்யும் பொழுது நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருக்கும். இதற்கு பேர் வந்து முட்டை பணியாரம்னு சொல்லுவாங்க. இந்த மாவு முழுக்க முட்டையை மட்டும்தான் ஊற்றி நம்ம பிணைய போகிறோம். அதற்கு பேர் தான், அதனால தான் வந்து இதற்கு பேர் முட்டை பணியாரம்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு நான் ஒரு 2 கப்பு அளவுக்கு சுகர் எடுத்துருக்கிறேன். 2 கப்பு சுகருக்கு ஒரு 7-8 ஏலக்காய் வந்து எடுத்து சுகர் அரைக்கும் பொழுது அதுலேயே வந்து நம்ம ஏலக்காவும் போட்டு அரைச்சிடலாம். ஏலக்காய் வந்து கொஞ்சம் நல்லாவே போடுங்க, அப்போ தான் நம்ம முட்டை வந்து ரொம்பவே கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு இதற்கு தேவையான முட்டை எடுத்துக்கலாம். நான் 5 முட்டை எடுத்துருக்கிறேன். 2 கப்பு அரிசி மாவுக்கு 5 முட்டை வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதற்கு மேலே வந்து ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே மாவு வந்து கொல கொலன்னு ஆயிரும். ரொம்பவும் லிக்யூடாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இது எல்லா முட்டையும் ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இந்த உடச்சி ஊற்றின முட்டையை வந்து நான் அரைச்சி வச்ச சர்க்கரையில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணதுக்கு பின்னாடி இதை வந்து இப்போ நல்லா மிக்சியில் வந்து நம்ம நல்லா சுற்றிக்கலாம். இதுலேயே நம்ம அரைக்கும் பொழுது நமக்கு வந்து நல்லா வந்து முட்டையும் நல்லா பீட் பண்ண மாதிரி ஆகிடும். அரைச்சிட்டு வந்ததுக்கு பின்னாடி இப்போ இந்த நான் எடுத்து வச்சுருந்த மாவில் ஆட் பண்ணிடலாம். மைதா மாவு ஒரு 1/4 கப்பு வந்து எதுக்கு சேர்த்துறோம்னா, ஒரு சில சமயம் அரிசி மாவு மட்டும் போட்டு நம்ம செய்யும் பொழுது முட்டை பணியாரம் வந்து எண்ணெயிலே வந்து பிரியக்கூடிய சான்ஸ் இருக்குது. மைதா மாவு நாம் ஆட் பண்ணி செய்யும் பொழுது கொஞ்சம் நமக்கு வந்து நல்லா பிரியாமல் நல்லா அழகாக வரும். அதற்காக தான் வந்து நான் மைதா மாவு ஒரு 1/4 கப்பு தான் சேர்த்திருக்கிறேன். இப்போ இந்த முட்டை கலவையை வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணும்பொழுது நமக்கு வந்து மாவு வந்து சரியான பதத்தில் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் நமக்கு. இதுதான் நமக்கு கரெக்டான பதம். பாருங்கள், எதுவுமே தண்ணி பால் எதுவுமே ஆட் பண்ணலை. வெறும் முட்டை கலவையிலேயே நமக்கு மாவு வந்து எவ்வளோ அழகாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் காலையில் வந்து பிணைஞ்சேன், ஈவினிங் தான் நான் வந்து செஞ்சேன். உடனேவும் செஞ்சால் நல்லா இருக்காது, கொஞ்சம் நேரம் வந்து ஊறணும் மாவு நமக்கு. அப்போ தான் நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா வந்து நம்ம கை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைய இன்னும் மாவு வந்து நமக்கு வந்து நல்லா சாஃப்டாகும். ரொம்பவே சீக்கிரமே செஞ்சிடலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. அப்படியே நமக்கு கேக்கு மாதிரியே இருக்கும். நான் இதை வந்து எண்ணெயில் தான் இன்றைக்கி போட்டு வந்து பொரித்து எடுக்க போகிறேன். ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்போவுமே ஒரே மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறதுக்கு இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ரொம்பவும் ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. நம்ம நிறைய முட்டை ஆட் பண்ணியிருக்கனால குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே ஆரோக்கியமானது. இப்போ இதை ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு பின்னாடி இதுக்கு வந்து நெகுட்டும் பொழுது அடியில் ரொம்பவே ஒட்டும். அதனால் நம்ம வந்து மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம போட்டு நெகுட்டணும். ஏன்னா இது ரொம்பவே சீக்கிரம் வந்து அடியில் வந்து ஒட்டும். அதனால் கொஞ்சம் மாவு வந்து நீங்கள் அதிகமாகவே போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸாக நம்ம நெகுட்டணும். ரொம்பவும் சன்னமாகவும் நெகுட்டக்கூடாது. அப்போ தான் பொரிக்கும் பொழுது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் நம்மளுடைய முட்டை பணியாரம். இப்போ இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. மூடி எடுத்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட அச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி அச்சில் கூட கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா முட்டை பணியாரம் வந்து ரவுண்டாக தான் இருக்கும். ஒரு சிலர் கத்தியிலையும் கூட கட் பண்ணுவாங்க. அந்த மாடல்லையும் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இதெல்லாம் நம்ம இஷ்டம் தாங்க. நம்ம எந்த மாடலில் வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுவே எனக்கு வந்து அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி வந்து நான் ஒரு சட்டுகத்தில் வந்து நான் எடுத்தேன். இப்போ எடுத்து நீங்கள் வந்து வேறு ஒரு தட்டில் வந்து போடும்பொழுது மேலே வந்து மாவு தூவி வந்து அடுக்கி வைங்க.
இல்லைன்னா நம்ம நெகட்டினதெல்லாம் ரொம்பவே சீக்கிரம் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிரும். அப்புறம் மறுபடியும் நம்ம வந்து நெகட்டுற மாதிரி வரும். இந்த மாதிரி கண்டிப்பாக மாவு தூவி தூவி வந்து வைங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பேட்சையும் நான் இதே மாதிரி ரவுண்டாக நெகட்டி பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் ஷேப்பில் வந்து கட் பண்ணுறேன். இது நெகட்டும் பொழுது ஓரத்தில் எல்லாம் வெடித்து வெடித்து தான் வரும் நெகட்டும் பொழுது. இப்போ ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி ஸ்கொயராக வந்து நீட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம ஒவ்வொரு பேட்சாக நெகட்டிவ் வச்சதுமே உடனே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடணுங்க. நம்ம வந்து ரொம்பவும் தட்டில் அடுக்கி வச்சோம்னா எல்லாமே ஒட்ட ஆரம்பிச்சிரும். நெக்ஸ்ட்டு நான் ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுக்கிறேன். அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் நல்லா நிறையாவே ஊற்றுங்க. ஊற்றினதுக்கு பின்னாடி ஆயில் வந்து மீடியம் ஹீட்டில் வைங்க. ரொம்பவே எண்ணெயெலாம் காய விடாதீங்க, இல்லாட்டி போட்டதுமே அப்புறம் கருக ஆரம்பிச்சிரும். இப்போ ஒவ்வொன்றத்தையாக எடுத்து நம்ம போட்டு எண்ணெயில் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், எண்ணெயில் போட்டு பொரிக்கும் பொழுது நல்லா வந்து உப்பி எழுப்பி வருது பாருங்கள். இதுதான் நமக்கு வந்து சரியான பதம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாருங்கள் பார்க்கும்பொழுது. டக்குன்னு திருப்பி விடுங்க. இது போட்டதுமே வந்து கருக ஆரம்பிக்கும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. ஏன்னா மாவு வந்து நமக்கு உள்ளுக்குள்ளாரெலாம் வேகணும். அப்புறம் மேலே மட்டும் ரொம்பவே கருகான மாதிரி ஆயிரும், அப்புறம் உள்ளே வேகாமல் போயிடும். இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஒரு 20 days கூட ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம் டப்பாவில். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி டபுள் சைடு திருப்பி போட்டு எல்லாத்தையுமே வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப சிம்பிளான வேலை தான், ரொம்பவே ஈஸியாகவும் போயிடுச்சு. இதற்கு வந்து நம்ம அதிகமான இன்க்ரீடியன்ட்ஸ் கூட போடலை. டக்குன்னு வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டே முட்டை பணியாரத்தை செஞ்சிடலாம். பாருங்கள், நம்ம ரவுண்டாக வந்து நெகட்டிவ் போடும்பொழுது நம்ம 3, 4 அந்த மாதிரி தான் நம்ம போட்டு வந்து பொரிக்க முடியும். அந்த மாதிரி கட் பண்ணி போடும்பொழுது நம்ம வந்து ஓரளவுக்கு நல்லா போட்டு எடுத்துடலாம். அதுதான் வித்தியாசம். மற்றபடி டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. நம்ம இஷ்டம், நம்ம எந்த மாதிரி வேணாலும் நம்ம மாடலில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். ரொம்பவே மெதுவாக திருப்பி போடணும், அடிக்கடி திருப்பக்கூடாது, இல்லாட்டி உடையக்கூடிய சான்ஸ் கூட இருக்குது. பாருங்கள், இப்போவே கொஞ்சம் லைட்டாக வெடிக்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே ஜாக்கிரதையாக மெதுவாக வந்து சுட ஆரம்பிக்கணும். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான முட்டை பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் இது ரொம்பவே ஃபேமஸுங்க, அடிக்கடி வந்து செய்வாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்பவும் ஈஸியான மெத்தட் தான் இது. ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு வரும்.